இன்றைக்கி நம்ம பிரெட் கஸ்டர்ட் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சால்டட் பட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் அன்சால்டட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மில்க் கொஞ்சமாக கஸ்டர்ட் பவுடர் போட்டுருங்க. நான் யூஸ் பண்ணது வெனிலா ஃப்ளேவர். நீங்கள் ஃப்ரூட் ஃப்ளேவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பேனில் இப்போ பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெட்டு போட்டுடலாம். நான் சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிசர் வச்சு அந்த ப்ரெட்டை க்யூபாக கட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் நம்ம கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதோ இதுமாரி இது இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ நம்ம அந்த கஸ்டர்ட் பவுடர் வச்சுருந்தோம்ல அதில் நான் கொஞ்சோண்டு ஹாஃப் ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். அதுவும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் சாஃப்ரான் போட்டுக்கலாம். இன்னொரு ஒரு பவுலில் பால் வச்சுருக்கேன். அதில் சாஃப்ரான் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இதை போட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் இதில் நம்ம 2 ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் கைவிடாமல். நெக்ஸ்ட் டைம் ஒரு பவுலில் அந்த கஸ்டர்ட் பவுடர் வச்சுருந்தோம்ல அது லைட்டாக போர் பண்ணி அந்த மில்க் இன்னொரு பவுலில் இருக்க மில்க்கை லைட்டாக அது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதோ இதுமாரி. அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு பெரிய டாஸ்க்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது போர் பண்ணதுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்தமாரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமேட்டு இதில் இப்போ நம்ம அந்த ப்ரெட்டை இந்தமாரி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு ப்ரெட்டை ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இப்போ அந்த மில்க்கை போர் பண்ணணும். இந்த மில்க்கை போர் பண்ணதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிளேட் போட்டு ஃப்ரீசரில் இல்லைனா ஃப்ரிட்ஜிலையும் வச்சுருங்க. அப்படி உங்களுக்கு ஹாட்டாக சாப்பிட பிடிக்கும்னா இல்லை பிஸ்தா உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை போட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் நம்ம நல்லா செக்யூர் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடுவேன். உங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் ஐஸ்